ஒரு நாள் கூழாங்கல் வைரத்தை பார்த்து கேட்டுச்சான். ஏ வைரமே, எப்பொழுதும் நீ பளபளப்பாவே இருக்கிறாயே, உனக்கு மட்டும் இது எப்படி சாத்தியம்? நான் உன்னை பார்க்குற முன்னாடி வரைக்கும் நான் தான் அழகான கல்லுன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிச்சாமா கூழாங்கல்லு. உடனே வைர சொல்லுச்சான், ஏ கூழாங்கல்லே, நீ பளபளப்பாக இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பூமியின் மீது சகல நேரமும் பெருமைப்பட்டுட்டே நீ இருந்த. ஆனா, நானும் கருப்பாய் கரியாக இருந்த காரணத்தினால பூமிக்குள்ள பல்லாயிரம் ஆண்டுகளா தவம் இருந்தேன். அதற்கு பரிசா இறைவன் என்னை வைரமாக்கினார். இப்போது மேலே வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லிச்சாமா. மதிப்பு மிக்கவர்கள் பொறுமையுடன் காத்திருந்தால் நிச்சயம் ஒரு நாள் உடன் இருக்கும் கூழாங்கற்களை எல்லாம் தள்ளிவிட்டு நாம அரச மகுடத்துல வைரமா நம்மள வைப்பாங்க அப்படின்னு சொல்லுச்சாமா அந்த வைரம். வைரம் சொன்னதை கேட்ட உடனே கூழாங்கல் தன் தவற உணர்ந்துருச்சான். பெருமையோட இருக்கக்கூடாதுன்னு. கதைகளுடன் ரத்னா.